Hi darling, so welcome to my channel. How are you? Hope you are all doing good. And in this video, I am going to show this makeup look. This is a very subtle look and also I create this makeup with minimal products. So without any further delay, let's go to the video. So first, face wash. So iniki vandu na Lakme oda glow face wash use panni face full ave vandu na clean panniten. So next step vandu na toner use panna poradilla. So toner vandu skip pannittu a moisturizer use panna poran. So iniki enna moisturizer pathina ponds oda light moisturizer. So idu da vandu na use panna poran. Ennoda skin pathina vandu very dry skin, adhu travel and bridal work appadinaala rombave super dry aayiduchu. So adha balance pandrathukaga indha maadhiri oru thick consistency la irukkira maadhiri oru moisturizer na eduthiruken. Just vandu upwards la nalla massage kuduthukalam. So light ah vandu na konjama moisturizer vandu indha ring finger la eduthittu, so just innoru ring finger vechi rub pannite under eye ku vandu na use panna poran. Very sensitive area under eye, so adu vandu nalla moisturized ah vechikanum. Idhukku vandu separate ah or eye cream nu thaniya thevilla, namba use pandra same moisturizer e vandu namba under eye ku use pannikalam. Moisturizer ku appuram pathina or serum na use panna pora, innum or add on moisturizer kudukkaradhukaga. So adukku vandu na iniki L'Oreal oda hyaluronic acid serum use panna poran. So ipo da idha first time use panna poran. Palm it up and also engengellame enakku romba dryness ah feel agudunu pathina around the mouth area and also vandu the nose area irukku illengla the nose oda side area, so angellame enakku vandu romba ipa dryness ah feel agudhu. So adanal angellame chinna chinna da light ah indha mari drops mari eduthittu na anga apply pannikiren. Because you know, skin preparation is very important. Proper skin preparation illama nam vandu makeup kulaye poga mudiyadhu. The skin preparation vandu done. Nika oda corrector and concealer palette eduthu enoda under eye circle vera ellame darkness irukku anga ellame na correct panikka poren. The palette la inda orange corrector irukku illaya idha use panna poren. Forehead la pathina tan lines irukku enakku, so chennai la romba veil jaasti po, of course tan lines varama irukave irukadhu. Tan lines na full face easy ah tan aagudhu indha veil la. Color corrector mudichachu, so next vandu na concealer use panna poran. So concealer pathina na Maybelline oda New York Fit Me concealer dhaan use panna poran. Orange color use pannirukkillaya, so adha hide pandrathukkum at the same time vandu under eye and the rest of the area vandu konja enhance panni kaamikkirathukku vandu na innoru concealer use panna poran. So the first concealer pathina 50 cafe and innoru concealer pathina 40 caramel. So the rendu concealer use panni eyes vandu correct panna poran. So the next one the 40 caramel in the concealer use panni na highlight panikka poran. The same adhe step da follow panna poran around the mouth area liyum. Alavukku and the darkness and the under eye circle the black under eye circle ellame vandu konja hide a irukum. So the next vandu pathina compact powder potu vandu enoda base makeup na mudichu poran. So the next compact powder pathina of course hands down MAC oda compact powder use panni enoda face fulla set panikka poran. So idu enna shade pathina vandu MAC la NC41 face pura na vandu set panikka poran. So yes, compact powder use panni full base vandu namba set panniyaachu. Next pathina eyebrow, so iniki mist layer oda eyebrow palette da use panna poran. So idhu da the palette liye vandu brush oda vandrum vandu epime spoolia use panni nalla eyebrow comb pannikonga ena vandu ella and eyebrow hair pathina flat different directions la irukum, so adha vandu even ah pannikinom. Appuram indha shade use panni eyebrow vandu na vandu filling mattum da pandren, enga ellame enakku gaps irukku illaya, so adha andha area mattum vandu na fill panna poran, draw panna poradilla. Mari palettes available ah irukku, appadi illana vandu single pot pomme enna solluvaangalaya
அந்த மாதிரி ஐப்ரோ ப்ராடக்ட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. அண்ட் ஆல்சோ பென்சில் மாதிரி இருக்கும் இல்லையா, ஸோ அதுவும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இண்டிவிஜுவல் யூஸ்க்கு பார்த்தீங்கன்னா வந்து பென்சில் தான் பெஸ்ட். என்னோட ஃபேவரேட் பார்த்தீங்கன்னா கலர் பாரோட ஐப்ரோ பென்சில். எண்டில் மட்டும் தின்னாக வர மாதிரி ட்ரா பண்ணிக்கோங்க, அப்போதான் அந்த ஐப்ரோவே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். எஸ் ஐப்ரோ இஸ் டன். ஐ மேக்கப், ஸோ ஐ மேக்கப் பார்த்தீங்கன்னா நான் பெருசாக எதுவுமே பண்ண போகிறதில்ல, ஒரே ஒரு கலர் வச்சு ஃபுல்லாக நான் முடிக்க போகிறேன். அந்த ஒரு கலர் என்ன பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலர். ஸோ இந்த கலர் பேலட் பார்த்தீங்கன்னா நைக்காவோட ஐஷேடோ பேலட். இதில் பார்த்தீங்கன்னா ஆல் த ப்ரான்ஸ் அண்ட் ப்ரான்ஸில் ஷிம்மர் அண்ட் கோல்டன் ஷிம்மர் எல்லாமே வந்திருக்கும், ஈவன் பிளாக் இருக்கும். சஜஷன்னா இந்த நைக்கா பேலட் தான் சொல்லுவேன், சூப்பர் அஃபோர்டபுள். இது வந்து ஐ திங்க் ஒரு 600. இந்த சேல் அந்த மாதிரிலாம் வாங்கினீங்கன்னா 400-300 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வாங்கலாம். பஃபியாக இருக்கிற ப்ரஷஸ் இது கூட யூஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். பட் இந்த மாதிரி ப்ரஷ்ஷில் நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து நல்லா ப்ரிசைஸாக இருக்கும். நீங்கள் எங்கே அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கரெக்டாக அங்கேயே போய் அப்ளை ஆகும். ஸோ எஸ் ஐ திங்க் இந்த பிக்மெண்ட் போதும்னு நினைக்கிறேன். இந்த மிரரில் பார்க்க கரெக்டாக இருக்குது. திங்க் உங்களுக்கு நல்லா பிக்மெண்ட்ஸ் தெரியும்னு நினைக்கிற வீடியோவில் பார்க்குறப்போ. ஈவன் கையில் அப்ளை பண்ணனாலுமே ஈஸி தான். ஜஸ்ட் எடுத்துட்டு ரிங் ஃபிங்கர் யூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு ரொட்டேஷன் மாதிரி கொடுத்துட்டு இப்போ ப்ராடக்ட் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த கலரை பில்ட் பண்ணுங்கள். ஸ்டார்டிங்கே வந்து ரொம்ப ப்ராடக்ட் எடுத்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது எவ்வளோ தூரம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இல்லாமல் போயிடு. அதை யூஸ் பண்ணி லைட்டாக நான் அண்டர் ஐக்கு அதை யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஏன் அண்டர் ஐக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு ஐ மேக்கப் வந்து கம்ப்ளீட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் வந்து நான் மஸ்காரா யூஸ் பண்ண போகிறேன், மேபிலினோட லேஷ் சென்சேஷனல் மஸ்காரா யூஸ் பண்ண போகிறேன். ரொம்ப நேரம் அப்ளை பண்ணுவேன் மஸ்காரா, எனக்கு வந்து அந்த திக்னஸும் வரணும் அந்த ஹை லென்த்தும் வரணும். அப்பவுமே வந்து அப்ளை பண்ணுறப்ப வந்து லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரைட் லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரைட், அப்போ தான் வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஐலாஷ் இருக்கு இல்லையா, இண்டிவிஜுவல் ஹேரை வந்து பிரித்து உங்களுக்கு வந்து செப்பரேட்டாக பிரித்து உங்களுக்கு நல்லா லென்த்தாக கொடுக்கும். லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரைட் லெஃப்ட் ரைட் ஸ்ட்ரைட் அந்த மாதிரி நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுதா, இந்த ஐக்கும் இந்த ஐக்கும் எவ்வளோ வந்து என்னோட ஐலாஷ் வந்து லிஃப்டாக இருக்குன்ட்டு நல்லா சூப்பர் விசிபிளாக தெரியுது. ஆல்சோ அண்டர் ஐக்கும் சேம் கான்செப்ட். அண்ட் அண்டர் ஐ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள், ஏன்னா ஸ்கின்ல வந்து படுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ மஸ்காரா இஸ் டன். ஸோ உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும் பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எவ்வளோ தூரம் வந்து ஐலாஷ் வந்து லிஃப்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ப்ளஷ்க்கு வந்து நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன்னா இஷோட பேலட் இருக்கு இல்லையா, இதில் இருக்கிற இந்த ஒரு மாதிரி ஆரஞ்சு ஷேட் இருக்கு இல்லையா, இந்த கலர் தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ளஷ்னா, பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க பிடிக்கல, ஸோ லைட்டாக ப்ளஷ் இருந்தால் போதும்னு தோணுது. ப்ளஷ் இஸ் டன். ஹைலைட்டெல்லாம் எதுவுமே இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறதில்ல, ஸோ இப்படியே தான் என்னோடய ஃபேஸ் விட போகிறேன். லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக். லிப்ஸ்க்கு வந்து ரெண்டு ப்ராடக்ட் யூஸ் பண்ண போகிறேன். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா லிப் லைனர், அனதர் ஒன் இஸ் லிப்ஸ்டிக் அஃப்கோர்ஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா மிஸ்க்ளேரோட லிப் லைனர். மிஸ்க்ளேர் பார்த்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் அஃபோர்டபுள். வந்து இந்த லிப்ஸ்டிக் வந்து என்னோட ஃபேவரட் லிப்ஸ்டிக், இப்போ வெளியே போனாலுமே நான் இந்த லிப்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணுவேன். இட்ஸ் மை கோ டு ஷேட் அண்ட் சிம்பிளி நாமோட லிப்ஸ்டிக். இந்த ஷேட் வந்து டாலி, ஆக்சுவலாக ஒரு மேட் லிப்ஸ்டிக், க்ரீமியாக இருக்கும் இதோட கன்சிஸ்டன்சி. இப்போ யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்ஸுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்கோட கொடுக்குறேன், ஸோ தட் யூ கேன் கோ அண்ட் செக் இட் அவுட். ஐ திங்க் ஐம் டன் வித் த ஃபைனல் லுக். ஸோ எஸ் கை, ஸோ இதுதான் என்னோட ஃபைனல் லுக். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. அண்ட் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் எந்த மாதிரி வீடியோஸ் நான் நெக்ஸ்ட் போஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்கமிங் வீடியோஸில் நான் கவர் பண்ணுறேன். அண்ட் ஆல்சோ இந்த லுக் எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என்னன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ப்ளீஸ் டூ ஷேர் வித் யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஆல்சோ ஹிட் த லைக் பட்டன் அண்ட் சப்ஸ்கிரைப் திஸ் சேனல். ஹை டார்லிங்ஸ்.